காரோட எக்ஸ்டீரியர் பற்றி பார்த்துருவோம். ஃப்ரண்ட் அப்பியரன்ஸை டோட்டலாக சேஞ்ச் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. நியூ பிக் எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்லீக்கர் கிரில் கொடுத்துருக்காங்க. சி ஷேப்டு ஏர் ஸ்பிளிட்டர்ஸ் வித் ஃபாக் லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. பிக் வைட் ஏர் டேம் வித் பம்பர் கொடுத்துருக்காங்க. லார்ஜர் அலாய் வீல்ஸ் டியூல் டோன் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. பிளாக் அவுட் பில்லர்ஸ் வித் லார்ஜ் ரூஃப் மவுண்டட் கொடுத்துருக்காங்க. ஓல்டு ஷிஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ரியர் டோர் ஹேண்டில்ஸை வந்து சி பில்லரில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த நியூ ஷிஃப்ட்டில் வந்து அந்த டோர்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த 2023 ஷிஃப்ட்டை வந்து அட்வான்ஸ் வெர்ஷனான மாருதி சுசுகியோட ஹார்டெக் பிளாட்ஃபார்மில் தான் ரெடி பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. கரண்ட் மாடல் ஷிஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா 1.2 லிட்டர் K12N dual jet பெட்ரோல் மோட்டார் தான். இது ப்ரொடியூஸ் பண்ற BHP 89 BHP 130 நியூட்டன் மீட்டர் டார்க்ல ப்ரொடியூஸ் பண்ணி 5 ஸ்பீட் மேனுவல் 5 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ்ல கொடுக்குறாங்க. 1.4 லிட்டர் ஸ்போர்ட் பூஸ்டர் ஜெட் டர்போ பெட்ரோல் இன்ஜின் தான். 128 BHP 5500 RPM ல ப்ரொடியூஸ் பண்ணி 230 நியூட்டன் மீட்டர் பீக் டார்க்ல 2500 ல இருந்து 3000 RPM ப்ரொடியூஸ் பண்ணுது. 6 ஸ்பீட் மேனுவல் 6 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் கொடுக்குறாங்க. இந்த இன்ஜின் ஆப்ஷன்ஸ்ல டிரைவிங்காகவும் ஃபியூல் எஃபிஷியன்சிக்காகவும் 48 வோல்ட் ஹைபிரிட் மோட்டார் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு.